நாலு கேமரா மாட்டிக்கிட்டு சர்வீஸா கொடுக்க மாட்டேங்கிறேன் அவனை சர்வீஸ் 5000 கொடுத்து கேமரா மாட்டினா உனக்கு சர்வீஸ் கூட கொடுக்க மாட்டேங்கிறேன். நீ சர்வீஸ்ல கேட்டு வாங்கணுமியா? அதுக்கு நீ அடிக்கிற? 3 மாசமா கால் பண்ணிட்டு இருக்கேன், எடுக்க மாட்டேங்கிறான். 3 மாசமா கால் பண்ணிட்டு இருக்கறியா? ஏன் நீ அப்படி என்ன உனக்கு இது 15000 ரூபாய் வாங்கிட்டு போனாதான் சரி. ஒரு 15000 ரூபாய்க்கு எத்தனை கேமரா போட்ட? 4 கேமரா பண்ணேன். 15000 ரூபாய்க்கு 4 கேமரா போட்டா ஏயா ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வாங்கி சர்வீஸ் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்களா? உங்களோட அனுபவத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க ஒரு சிசிடிவி கேமரா டீலரா இருந்தா எந்த மாதிரி சூப்பரா சர்வீஸ் கொடுக்கணும், எந்த மாதிரி சர்வீஸ் கொடுக்க கூடாது அப்படிங்கிறத உங்க அனுபவத்தை வச்சு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.